மக்களின் இன்பத் துன்பங்களை கணித்திடும் எங்கள் சீரிய இந்திய தாயே, எல்லோர் மனதிலும் ஆட்சி செய்கின்ற புண்ணியம் படைத்தவள் நீயே. வடக்கின் பனிமலையும், தெற்கின் கடலலையும், கிழக்கின் வங்காளமும், மேற்கின் அரபியும் என்றும் உந்தன் புகழே பாடும். இன்றும் அது ஒலிக்குது பாரும். நமது நாடு நம்மின் உயிர், நன்கு முளைத்து விளைந்திடும் பயிர். இந்திய தாயே, சக்தியை அளி, என்றும் நாடுவோம் வெற்றியின் வழி. காலம் கடந்தும் வாழ்பவள் நீ, தீயவர் தீந்திட எரிந்திடும் தீ. மேகத்தின் மழையால் வளம் பெறுகிறாய், எங்களின் வியர்வையால் மேன்மையடைகிறாய். மக்களை தாங்கும் பலம் படைத்தவள், நல்லோரை காக்கும் தெய்வமானவள். வாழ இடமளித்த தெய்வமே, உன்னை தொழுவோம் தினம் தினமே. கண்ணெதிரே விதவிதமாக தோன்றும் கருத்துக்கள் கணக்கினிலே ஆயிரம் ஆயிரம் கோடி. அதை பகிர்ந்து கொள்ளவும் பேசிக்கொள்ளவும் ஆற்றலோடு பிறந்தது தாய் தமிழ் மொழி. பிறந்ததோடு நின்று விடாமல், பசிப்பட்னி பாராமல், பற்றுள்ள மக்களை நாடி தானாக தன்னை தந்து தன் தாய் மக்கள் மடியில் தவழ்ந்தது தாய் தமிழ் மொழி. தவழ்ந்ததோடு நின்று விடாமல், ஆலமரம் போல் தன்னிகரற்ற உருவத்தில் கூடி அந்நியர்கள் கண்டு அதிரும் வகையில் ஆதரவாக வளர்ந்தது தாய் தமிழ் மொழி. வளர்ந்ததோடு நின்று விடாமல், மற்றவர்கள் வளர்ச்சியை வன்மையாக தடுக்க நினைக்கும் கேடி எதிரிகளின் கண்ணில் கரியை பூசி யதார்த்தமாய் செழித்தது தாய் தமிழ் மொழி. இத்தகைய தமிழ் மொழியை எவரும் பேசவில்லை, பாடினார்கள். தன்னை மறந்து ஆடி மகிழ்ச்சி பெருவெள்ளத்தில் சூழ்ந்து தமிழ் மொழியை காலம் காலமாக வளரச் செய்தனர் நம் தமிழ் மக்கள். மனிதனின் உயிர் காட்டில் கரைந்தாலும், அவனது உடல் தீயில் மறைந்தாலும், பல்லாயிரக்கணக்கான உடலையும் உயிரையும் தாங்கும் ஒரே உயிர் நம் பூமி. இது உண்மையில் ராமனின் வில்லின் அங்கம். அளவோடு இருந்தால் ஆபத்து இல்லாமலும், ஆழ்ந்து சென்றால் ஆபத்தில் முடியும் பல்லாயிரக்கணக்கான உயிர்களை உறிஞ்சிய பேரிடர் கொண்ட ஒரே இயற்கை நம் பூமி. இது உண்மையில் பயமுறுத்தும் வில்லனின் அங்கம். தவழ்ந்து வரும் காற்றுக்காக ஏங்கும் புல்வெளியும், கடலில் முத்தாக மாற ஏங்கும் மலைத்துளியும், பல்லாயிரக்கணக்கான ஓவியங்களாக மாறிய இயற்கையான ஒரே அழகி நம் பூமி. இது உண்மையில் இந்திர விழாவின் தனி அம்சம். சூரியன் பூமியின் மேல் கொண்ட காதலால் தன்னகத்தே பூமியை இழுக்கிறது ஈர்ப்பு விசையால். பல்லாயிரக்கணக்கான காதல் காவியங்கள் மலர்ந்த ஒரே சொர்க்கம் நம் பூமி. இது உண்மையில் உடலின் விழா எலும்பின் கடைசி பக்கம். வேட்டு கிரக வாசிகள் வந்தாலும், வெளியில் நின்று போர் செய்தாலும், பல்லாயிரக்கணக்கான வீரர்களை கொண்டு வெற்றியை தழுவும் ஒரே படை நம் பூமி. இது உண்மையில் வெற்றி வியர்வையின் தன்னடக்கம்.
காந்தி செய்தது அகிம்சை போராட்டம் அல்ல, எதை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்வது. ஆனால் இன்று இருக்கும் அகிம்சை ஆதரவற்று கிடக்கும் அம்மாவின் சைகையாகிறது. அமைதி அமைதி என்று மனதிற்குள்ளே சொன்னால் மனம் சாந்தமாகிவிடும் போலும். அதனால்தான் அமைதி அமைதி என்று தெரு ஓரங்களில் கொடி பிடித்து கொக்கரிக்கின்றனர் உள்ளூர் தீவிரவாதிகள் சிலர். வீரத்தை நிரூபிக்க போர் தேவையில்லை, வாழ்க்கையை சந்திக்கும் ஆற்றல் போதும். அறிவை நிரூபிக்க அழிவுகள் தேவையில்லை, ஆற்றல் பொருந்திய தேடல் போதும். உலோகம் கிடைப்பது கத்திக்கல்ல, இரத்தம் ஊறுவது சிந்துவதற்கல்ல, புத்தி வளர்வது அழிப்பதற்கல்ல. உண்மை தெரிந்தால் நாம் உயர்வோம் அல்ல. எத்திசையிலும் என்றும் எப்பொழுதும் அன்பினால் பாசத்தை ஊட்டுவது நட்பு. எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பு மேன்மேலும் எரிந்து ஒளி பரப்ப தூண்டுவது நட்பு. இவ்வுலகத்திலேயே மனதால் மனம் வீசிக் கொண்டிருக்கும் ஒரே பூ நட்பு. இம்மைக்கும் மறுமைக்கும் மாறாமல் என்றும் நிலைத்துக் கொண்டிருக்க வேண்டியது நட்பு. ஐயம் இல்லாமல் எதையும் எதிர்கொள்ளும் திறமையை வளரச் செய்வது நட்பு. ஐம்புலனுக்கும் அளவோடு மகிழ்ச்சி தர உறுதுணையாக இருப்பது நட்பு. ஒளிந்து கொண்டிருக்கும் திறமையை முழுமையாக வெளிக்கொணரச் செய்வது நட்பு. ஒன்றாக சேர்ந்து இன்ப துன்பங்களுள் பங்கெடுக்க வேண்டியது நட்பு. உளியின் ஓசை போல் உள்ள கருத்தை பன்மடங்கு அதிகரிக்கச் செய்வது நட்பு. உலகில் கிடைப்பதற்கும் தேடுவதற்கும் மிகவும் அரிதானது நல்ல நட்பு.